ஹலோ மக்களே, வெல்கம் டு ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம ட்ரெண்டி கலெக்ஷன்ஸில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டடி லேம்ப். இது ரொம்ப போர்ட்டபுளான ஸ்டடி லேம்ப்பும் கூட. நீங்கள் பார்க்கலாம் டெய்லி யூசேஜ்க்கு எந்த அளவுக்கு இது ஈஸியாக இருக்கும். நம்ம ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறதுக்கு, லேப்டாப்பில் நைட்டில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் இந்த ஸ்டடி லேம்ப் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஸ்டடி ஹவர்ஸ் நைட்டில் பண்ணும் பொழுது நீங்கள் டேபிள் மேலே வச்சுக்கலாம். இது ஈஸியாக கேரி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடியது தான். இதோட அன்பாக்சிங் வீடியோ இப்போ பாருங்கள். ஸோ இது நீங்கள் எந்த பக்கம் வேணால் உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் திருப்பிக்கலாம். 360 டிகிரி அட்ஜஸ்டபிள் ரீசார்ஜபிள் எல்இடி டேபிள் லேம்ப். ஸோ இதனால் உங்களோட ஐ ப்ரொடெக்டிவாக இருக்கும். ஐ பெயின், ஐ டேமேஜ் எதுவும் ஆகாது உங்களுக்கு. எல்இடி லைட்ஸ் இருக்கனால ஜஸ்ட்டு நம்ம ஸ்டடி லேம்பில் உங்களுக்கு தேவையான ரொட்டேஷனில் வச்சுட்டு அந்த தேவையான பொசிஷனில் நீங்கள் திருப்பி வச்சுக்கிட்டா நீங்கள் உங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். பவர் பட்டனை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்கு பின்னால் ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருப்பாங்க நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு. உங்களுக்கு இது வேணும்னா நம்ம ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ்